ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு திரைரோசஸ் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மார்னிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்த்தியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இல்லைனா ஸ்நாக்ஸ் ரெசிபி ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக் ஃபேஸ் பேக் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஆர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அதை தான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். என்னோடய பாப்பா வந்து வீட்டில் வந்து சாப்பிட்லனாலுமே ஸ்கூலில் போனோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவா. ஸோ அதனால் நான் ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்து விட போகிறேன். இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வெஜ் ரோல் தான் வந்து பண்ண போகிறோம். அதை எப்படி ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கும், பட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி, ஈஸியாகவும் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதுக்காக வந்து ஒரு பெரிய சைஸ் ஆனியன் வந்து எடுத்திருக்கேன், ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், 2 கேரட்டு, ஒரு கேப்சிகம் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம முட்டைக்கோசுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், பட் அந்த ஃப்ளேவர் வந்து பாப்பாவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நான் வந்து ஆட் பண்ணலை. உருளைக்கிழங்கு, கேரட் இதெல்லாம் வந்து நம்ம தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் எல்லாருக்கும் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் இது வந்து பாப்பாவுக்கும் கூட 2 வெஜ் ரோல் வந்து பண்ணுறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எல்லா காய்கறியும் நம்ம வந்து நீளமாக வந்து கட் பண்ணணும். அதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட் இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பீல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நார்மலாக அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நீளமாக வந்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆனியனும் வந்து சின்ன சின்ன பீஸாக நீளமாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் வந்து லைட்டாக சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வேகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நார்மலாக அந்த வாசனை வந்து அந்த பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நம்ம வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன், அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும். ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவரில் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ கொஞ்சமாக வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் வந்து இந்த ஆனியன் கூட நல்லா சேர்த்து வதக்கிடலாம். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற எல்லா காய்கறிகளையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இது கூட வந்து நம்ம கேபேஜ் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். அது வந்து நம்மளோட விஷ். இருக்கிறத வச்சு சிம்பிளாக வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக வந்து அந்த காய்கறி வந்து நல்லாவே வந்து குக் ஆயிரும். உருளைக்கிழங்கு, கேரட்டு, கேப்சிகம்லாம் வேகிறதுக்கு ரொம்ப டைம் வந்து எடுக்காது. மினிமம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்து குக் ஆகி வந்துடும். இப்போவே வந்து நம்ம மசாலா வந்து சேர்க்கக்கூடாது. இந்த காய்கறிகள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சேர்த்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வந்து குக்காகி வந்துட்டு இதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்க்குறோம். கொஞ்சமாக வந்து சேர்த்தாலே போதும், ஏன்னா குழந்தைங்க வந்து அதிக காரம் வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ நான் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். எல்லாமே வந்து கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு தக்க மாதிரி நம்ம வந்து காரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு காய்கறி கூடையே வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இதில் வந்து நம்ம தண்ணி வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்காது. கீழே வந்து அடிப்பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் வந்து நம்ம சேர்க்கும்போது அதுவும் வந்து ஒரு தனி டேஸ்ட் வந்து இருக்கும். ஸோ 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்மளோட காய்கறி அந்த உள்ளே வைக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிட்டு இதை இன்னும் வந்து நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். நம்ம நார்மலாக சப்பாத்தி எப்படி போடுவோமோ அதே மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப திக்காகவும் போடக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் போடாமல் நார்மல் சைஸில் வந்து போட்டுட்டு இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு சப்பாத்தியை மட்டும் எடுத்து தனியாக வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஜாம் வந்து தடவிக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து ஜாமோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். பட் ரொம்ப அதிக அளவு வந்து நம்ம ஜாமோ சரி மயோனிஸ் எதுவுமே வந்து நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஜாம் வந்து தடவி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த காய்கறிகளை வந்து அந்த அந்த சப்பாத்தியோட சென்டரில் நீளமாக வந்து வச்சிடலாம்.
ஸோ நீளமாக வச்சதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை வந்து ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். குழந்தைங்களுக்காக இருந்தாலும் நமக்காக இருந்தாலுமே மோஸ்ட்லி வந்து இந்த மயோனீஸ் வேறு க்ரீமு இதெல்லாம் வந்து சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம சீஸ் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ சீஸும் வந்து லைட்டாக வந்து துருவி மேலே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வெஜ் ரோல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதே மாதிரி நான் 2 ரோல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ரோலை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து வைக்காமல் இதை வந்து ஆஃபாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து கொடுத்து விடலாம். இல்லைனா ப்ளைனாக சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரியே வந்து கொடுத்துடலாம். நான் வந்து இதில் வந்து எதுவுமே நான் வந்து சேர்க்கலை. ஸோ இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்தாலே பாப்பா வந்து நல்லா சாப்பிட்டுக்கிடுவா. ஸோ மொத்தமாக வந்து நம்ம டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து வீக்லி ஒரு 2 or 3 டைம்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி வயிறும் வந்து நல்லா ஃபில் ஆகும். காலையில் வீட்டில் வந்து சாப்பிடல அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இந்த மாதிரி பேக் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஸ்நாக்ஸுக்கு வந்து ஒரு 10 முந்திரி அளவுக்கு பச்சை முந்திரி வந்து தனியாக வந்து பேக் பண்ணி நம்ம கொடுத்து விட்டுறலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். இது வந்து மை ஹெர்ப் பிராண்டோட ஒரு சிக்கக்காய் பவுடர். இந்த ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு வந்து நேச்சுரலான ஒரு சிக்கக்காய் பவுடர் தான். இதை வந்து நல்லா வந்து அரைச்சி பவுடராக நம்மளுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிற எல்லா ஹேர் ப்ராடக்ட்ஸ்லையுமே வந்து நிறைய கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ரெகுலராக வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேருக்கு வந்து அது வந்து நல்லதில்லை. ஸ்கேல்ப்பை வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிரும். அதே மாதிரி நிறைய ஹேர் ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய இருக்கும். ரொம்ப முடி வந்து உதிரும். அதே மாதிரி ஷார்ட் ஹேராகவே இருக்கும். அதே மாதிரி தின்னாகவே இருக்கும். முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம சீப்பு வச்சாலே வந்து சீக்கிரமாக உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஹெர்பல் சீக்கக்காய் பவுடர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரிலாம் ப்ராப்ளமே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேக்குக்கு பின்னாடி இதை வந்து நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதே மாதிரி இதை யூஸ் பண்ணுறதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த சிக்கக்காய் பவுடர் யூஸ் பண்ணுறதால நம்ம முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப திக்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஸ்கேல்ப்பு வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தலையில் வந்து பேனு இல்லைன்னா பொடுகு அப்படி இருக்கிறது அப்படின்னா அது வந்து நல்லா குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சில்கியாக ரொம்ப ஷைனியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எந்த ஒரு அழுக்கும் வந்து நம்ம ஸ்கேல்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம ஹேரை வந்து ஒரு நல்ல பொலிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேக்கை வந்து நம்ம கட் பண்ணி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இதனோட டெக்ஸ்சர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு. மேலே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஏர் டைட்டாக கொடுத்துக்கிறதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணாலுமே நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ ஒரு க்ளீன் பவுலை எடுத்துகிட்டு அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கக்காய் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி தேவைப்படும். ஸோ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்கேல்ப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். நம்ம முடியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்ட்டாக வந்து பிரிச்சுட்டு எல்லா இடத்துலையுமே ஸ்கேல்ப்பில் வந்து எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி இந்த சிக்கக்காயை வந்து தேய்ச்சிக்கலாம். எனக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப ஹேர் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். நம்ம ஹேர் வாஷ் வந்து பண்ணும்போது மைல்டு ஷாம்பு வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா என்னோடய ஹேர் வந்து நல்லா சில்கியாக இருந்துச்சு. அதே மாதிரி என்னோடய ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். பட் ட்ரையாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணும்போதே வந்து நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இதனோட அமேசான் கோடு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளோயிங்காக கொஞ்சம் பிரைட்டாக காமிக்கிற மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பீட்ரூட்டு. ஸோ பீட்ரூட்டை வந்து தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு அரை தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்தா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம பீட்ரூட் வந்து சேர்த்துருக்கிறதால நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். நல்லா பிரைட்னஸ் வந்து வரும். பச்சரிசி மாவு வந்து சேர்த்துருக்கிறதால இது வந்து ஸ்க்ரப்பிங் மாதிரி யூஸ் ஆகும். அதாவது நம்ம முகத்தில் வந்து சன்லைட் வந்து பட்டு பிக்மெண்டேஷன் மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து கிளியர் ஆயிரும். தக்காளி பழம் வந்து எதுக்காக சேர்த்துருக்கோம் அப்படின்னா நம்ம ஃபேஸில் வந்து ஏதாவது டெட் செல் இருந்துச்சு அப்படின்னா
அதை வந்து நல்லா வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இது 3யுமே சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம ஃபேஸில் வந்து மேலே, அதாவது கீழே இருந்து மேலே வந்து சர்க்கிள் ஷேப்பில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ரெகுலராக ஒரு 1 or 2 months வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் வந்து நல்ல க்ளோ வந்து இருக்கும், நல்ல பிரைட்னஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படிங்கிறதால நம்ம ஃபேஸில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து இருக்காது. இதை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 3 days வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப கருப்பாக இருக்குது, கொஞ்சம் பிரைட்னஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஷேர் பண்ண எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம 3 Roses லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு பெஸ்ட் vlogல வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.